இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை அமுக்கி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வராயராஜன் கோவையிலிருந்து பேசுகிறேன். வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக தேங்காய் பரிகாரம். ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க. தேங்காய் குடிம்பு இருக்கணும். ஒரு மீட்டரில் நாளுக்கு ஒரு அடியில் அகலத்தில் பச்சை துணி ஒன்று ஒரு அடி அகலத்தில் அதில் பச்சை துணி கீழே விரித்து அதில் ஒரு சக்கரம் காட்டுவேன் நான் ஸ்க்ரீனில். அந்த சக்கரத்தை செம்பு கடையில் போய் தாயத்தூண் வாங்கிக்கோங்க. செம்பு தகடு வாங்கி அதில் அந்த எந்த இடத்த வரைஞ்சிக்கங்க. வரைஞ்சிட்டு அது கீழே உங்கள் பேர் எழுதிட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி, குலதெய்வம் திண்ணீர் இருந்தால் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி அந்த எந்திரத்தை சுருட்டி அந்த பச்சை துணியில் மேலே வைக்கணும். வச்சுட்டு பச்சை கற்பூரம் ஒரு 10 கிராம் அது மேலே வைக்கணும். ஒரு ஏலக்காய் ஒரு கிராம்பு அது மேலே உள்ளே வச்சுட்டு தேங்காயை நல்லா மஞ்சள் தடவி குங்குமம் சந்தனம் 3 பக்கமும் 3 கண்ணு பக்கமும் வைக்கணும். வச்சுட்டு உள்ளே அந்த கீழே கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, அந்த எந்திரம் வச்சுருங்க. அது மேலே கொஞ்சம் குங்குமம், திண்ணீர், மஞ்சள் கொஞ்சம் போட்டு தேங்காயை நடுவில் தூக்கி வச்சு ஒன்றா கூட்டி மொத்தமாக அந்த பச்சை துண்டை கூட்டி மொத்தமாக ஒரு மஞ்சள் நூலில் கட்டி உங்கள் வீட்டு வாசல் தலைவாசல் இருக்குல்ல முன்னால் உங்கள் குலதெய்வம் கோயிலாக இருந்தால் உள்ள சாமி ரூமில் வச்சு பூஜை பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டிலேயே ஒரு தேங்காய் அபிஷேகம் பண்ணி குலதெய்வத்தை நினச்சி சூட திவாரணை காட்டி அந்த தேங்காய்க்கு பச்சை துண்டை கட்டிக்க தேங்காய்க்கு ஒரு சந்தன குங்குமம் வச்சு உங்கள் வீட்டு வாசல் நிலப்படி இருக்கு பார்த்தீங்களா, நிலப்படியில் மேலே யாரும் தட்டாத அளவுக்கு கட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வீட்டில் ஐஸ்வர்யம் பொங்கும். தீய சக்தி எதுவும் ஊடுருவல் உள்ளே வராது. ஐஸ்வர்யம் பொங்கும். லட்சுமி லட்சியம் இருக்கும். மற்ற எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என் ஃபோனில் தொடர்பு கொள்ளுங்கள். செல் நம்பரு 80 56 56 15 83. ஓம் ஸ்ரீம் வராகி தேவியே நமக.